ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம கேண்டோ 2 ஸ்ரீமத் பாகவதம்ல சாப்டர் 2 பார்க்க போறோம். இப்போ இந்த சாப்டர் என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, எல்லா டைப் ஆஃப் லிபரேஷன் பத்தி கேட்டிருக்கோம். நம்ம கர்ம காண்டா, கர்மா யோகா பண்றவங்க, ஞான யோகா பண்றவங்க அண்ட் பக்தி யோகா பண்றவங்க ஆப்வியஸ்லி டாப் மோஸ்ட். நடுவுல அஷ்டாங்க யோகா பண்றவங்களோட இடம் எங்க அப்படின்னு இத வந்து ஸ்ரீமத் பாகவதம்ல சுகதேவ் கோஸ்வாமி சொல்லியிருக்காரு. ஓம் தத் சத். இப்ப நீங்க சொல்றீங்க எனக்கு இதெல்லாம் சம்மந்தமே இல்லை, எனக்கு இதுல இன்ட்ரெஸ்டும் இல்லை, ஈடுபாடும் இல்லை, நான் வெறும் பக்தி தான் பண்ணுவேன்னு. கண்டிப்பா. ஏன்னா இந்த ப்ராசஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டட். ஆனா பகவத்கீதாலையும் கிருஷ்ணர் 6வது சாப்டர்ல, ஸ்ரீமத் பாகவதத்துல நிறைய இடத்துல வருது, பட் ரொம்ப கிளியரா வந்து அஷ்டாங்க யோகிகளோட டெஸ்டினேஷன் வந்து 2.2ல சொல்லியிருக்காங்க. இப்போ இத பத்தி ஏன் அவர் சொல்றாரு? நம்ம ஃபாலோ பண்றதுக்கா? இல்ல. ஆனா ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறவங்க எல்லாருமே பக்தி யோகா பிராக்டிஸ் பண்ணணும்ன்றது குறிக்கோளா இருக்கலாம். ஆனா பாதையில எல்லாருமே பக்தி யோகா தான் பண்றாங்களா அப்படின்னும், ஆரம்பிக்கிறது பக்தி யோகால ஆரம்பிக்கிறாங்களான்றதும் இல்ல. அதனால என்ன எதுக்கு அதனால அவங்க என்னன்னா, அங்க இருக்கிற பரீட்சித்கோட அட்ரஸ் பண்றச்சே, பரீட்சித்துக்கு பக்தி யோகா தான் தேவை. ஆனா நிறைய முறைகள் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. மத்த முறைகள்ல என்ன குறைபாடு, ஏன் நான் அது பண்ணக்கூடாது அப்படின்ற ஆர்வம் இருக்கிற மத்தவங்கள அவங்களுக்கும் தெரியும் இல்லையா? அதனாலதான் சுகதேவ் கோஸ்வாமி வந்து அதை பத்தியும் பேசுறாரு. சோ இந்த கேண்டோவோட பேரே ரொம்ப அழகானது, த லார்ட் இன் த ஹார்ட். ஏன் அப்படின்னா அந்த லார்ட் இன் த ஹார்ட்ன்றது பரமாத்மா தான். இவரை பத்தி தெரிஞ்சுக்க போகும். அண்ட் இவரை பிரார்த்தனை பண்ற பரமாத்மா என்ற பரமாத்மா ஃபார்ம்ல இருக்கிற கிருஷ்ணரை பிரார்த்தனை பண்ணா அவங்களோட கதி என்ன, அவங்களோட ஃபைனல் டெஸ்டினேஷன் என்ன அப்படின்றதையும் பார்க்கணும். இப்போ வதந்தி தத்துவ வித்தஸ் தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மா இது பகவான் இது சத்தியத்தை. 3 லெவல் ஆஃப் ரியலைசேஷன் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் லெவல் பிரம்மன் ரியலைசேஷன், ஞானிகள். செகண்ட் லெவல் பரமாத்மா ரியலைசேஷன், மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை கும்பிடுறோம். ஹையஸ்ட் வந்து நம்ம பார்க்கறது வந்து பகவான் ரியலைசேஷன். பகவான் ரியலைசேஷன்ல மத்த ரெண்டும் அடங்கி இருக்குன்னு தெரியும். இப்போ பரமாத்மா ரியலைசேஷன், சத் அண்ட் சித், இந்த ரெண்டுமே அடங்கியிருக்கு. இப்போ அதுல என்ன பண்றாங்க அப்படின்றது 2ல இருந்து 7வது வேர்ஸ் வந்து கர்ம காண்டாவே வேண்டாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்றாங்க. ஏன் அப்படின்னா அதனால லாபம் இல்லை. இது இன்ஃபேக்ட் ப்ரீவியஸ் சாப்டர் ஃபர்ஸ்ட் சாப்டர் செகண்ட் கேண்டோல கிளியரா பேசிட்டோம். கர்ம காண்டானா கிரகம் ஏது என்ன பண்ணுவாரு, காலையிலயும் ராத்திரியும் ஃபுல் வேலை, அதுக்கப்புறம் சந்தோஷம் வீடு அப்படின்னு நினைக்கிற அந்த சந்தோஷத்துல இருக்காங்க. தேன் கூட்டுல தேன் வேணும்னா அவன் எவ்வளவு கஷ்டப்படணும், எவ்வளவு தேன் குத்துக்கள் ஏத்தணும், அந்த மாதிரி நிலைமைதான் எப்படி அப்படின்னு. சோ எடுத்த உடனே கர்ம காண்டாவை ரிஜெக்ட் பண்றாங்க. இப்போ கர்ம காண்டா அப்படின்றத ரிஜெக்ட் பண்றது என்னன்றத கிளியரா அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி விராட் ரூபா கண்டினியூ ஆகுது. பிரம்மன் ரியலைசேஷன் ஃபர்ஸ்ட் லெவல் விராட் ரூபாவே கொடுக்கிறது. இப்போ விராட் ரூபாவில மெடிடேட் பண்றதும் கரெக்டா, இத பண்ணா ஏதாவது லாபம் இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். விராட் ரூபான்றது வந்து மெட்டீரியல் ஃபார்ம், அதாவது பௌதிக உலகத்துலதான் இருக்கு. நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், நம்ம கோலோகத்திலயும் சரி வைகுண்டத்திலயும் சரி இந்த விராட் ரூபா இல்லை. இப்போ விராட் ரூபா விஸ்வரூபா ரெண்டும் ஒன்னா அப்படின்னு இன்னொரு சந்தேகம் வரும். விராட் ரூபான்றது என்னன்னா நம்ம சுத்தி இருக்குது இல்லையா, நம்ம பூமி இல்ல அந்த மலைகள் இதெல்லாம் வந்து கிருஷ்ணரோட போன்ஸ். தண்ணி இருக்கு, அவர் இந்த குசா கிராஸ் அவர் உடம்புல இருக்கிற முடி, இந்த மாதிரி நினைக்கிறது. கிளவுட்ஸ் இருக்கு இல்லையா, மேகங்கள் அவரோட தலைமுடி, இந்த மாதிரி ஒன்னொன்னு ரிலேட் பண்றதுதான் விராட் ரூபா. ஏன்னா விராட் ரூபா அவங்களால ஆண்டவனுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியாது. ஏத்துக்காத நிலையில அவங்க இப்படி ஒரு லெவலா ப்ராக்ரஸ் பண்ணுவாங்க. சுத்தி இருக்கிற பவர்ஃபுல் திங்ஸ் எல்லாம் தான் ஆண்டவன் ரிலேட் பண்ணுவாங்க. வர்ஷிப்பர்ஸ் ஆஃப் நேச்சர் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். இப்போ அப்படி இருக்கிற விராட் ரூபத்துல இருந்தா எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, பிரம்மா வந்து முன்னாடி, அதாவது மறுபடியும் இந்த அண்டங்களை கிரியேட் பண்றதுக்கு முன்னாடி, அவர் கிரியேட் பண்ண அந்த அண்டத்தை கிரியேட் பண்றதுக்கு முன்னாடி அவர் விராட் ரூபால தான் மெடிடேட் பண்ணாரு. இப்போ கர்ம காண்டா செயல்கள் என்னன்னா கம்ப்ளீட்டா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. எதுக்குன்னா சில தாமசிக ராஜசிக வேதங்கள் வந்து இந்த மாதிரி கர்மகாண்டா செயல்களை செய்ய சொல்லி நிறைய சொல்லுவாங்க. இவங்களதான் பயஸ் மெட்டீரியலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பண்ணி பண்ணி அவங்க வந்து சொர்க்கலோகம் போய் சேருவாங்க. சொர்க்கம் வா, எவ்வளவு நல்ல இடம் மாதாஜி, இது வேண்டாம் அப்படின்றீங்களே அப்படின்னு பார்க்கலாம் என்னதான் இருக்கு. சோ இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா,
பக்தியில இருக்கிறவங்க, அதாவது எந்த டிரான்ஸ்ஜெண்டலிஸ்டா இருந்தாலும் இந்த பாதைகள் எதுக்கு வேஸ்ட்னா, புத்தி இருக்கிற யாரா இருந்தாலும் உடம்பை, அதாவது சரீரத்தையும் ஆத்மாவையும் ஒன்னா வைக்கிற மாதிரி, அதாவது பேசிக் நெசசிட்டிஸும் சரி, நம்ம செல்ஃப் எது, அதாவது செல்ஃப்னா நான்றது ஒண்ணு இல்ல, இதை நம்ம உடம்ப மேனேஜ் பண்றதுக்கு என்ன தேவையோ செல்ஃப் ப்ரிசர்வேஷன் அது ஒண்டி பண்ணா போறோம். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா பூமி இருக்கு, நம்மளுக்கு ஏன் மெத்து வேணும்? நம்ம சொந்த கை இருக்கிறதே தலகாணி எதுக்கு? நம்மளுக்கு எதுக்கு கிண்ணங்கள் ஸ்டீல் ஃபேக்டரி எல்லாம் பண்ணணும்? நம்ம சொந்த கையே இருக்கச்சே, மரங்கள் இருக்கச்சே துணிகள் எதுக்கு? அண்ட் ஏன் இங்க ரோட் அஹ், அங்க இங்க கிடைக்காதா நம்மளுக்கு? இப்ப மரங்கள் பழங்கள் எல்லாம் கொடுக்கறத நிறுத்திட்டாங்களா? இல்ல இந்த ஆறுகள் எல்லாம் தண்ணி கொடுக்கறத நிறுத்திட்டாங்களா? மவுண்டன்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா, கேவ்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த இடங்கள் இல்லையா? இப்போ அல்டிமேட்லி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஒரு ரோட்ல போய் அப்படியே ஃபாரஸ்ட்ல போய் தனியா அங்க வாழணும் அப்படின்றத சொல்லல. அதாவது அந்த அந்த எண்ணம் இங்க இல்ல. ஆண்டவன் என்ன சொல்றாருன்னா, இங்க சரண்டர் ஆன எல்லா ஆத்மாக்களையும் ஆண்டவன் ப்ரொடெக்ட் பண்ண மாட்டாரான்ற கேள்விதான். சர்வ தர்மாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் ரஜா அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிக்ஷாமி மா சுச்சக அப்படின்னு சொல்றாரு. எல்லா தர்மங்களை விட்டு என்னை சரண்டர் அடைஞ்சா நான் உன்னை பாத்துக்க மாட்டானான். அதனால பயம் இருக்குன்னா பக்தி எங்கேயோ கொஞ்சம் குறையுது. பக்தி இருந்தா பயம் இருக்காது. இப்போ நம்ம ஏன் ஒரு பணக்காரனை அவனுக்கு ஜால்றான்னு சொல்லுவோம் இல்லையா, போட்டே ஆகணுமா? தேவையில்லையா? தேவையில்லை இல்லையா? சோ ஆண்டவனை கும்பிட்டோம்னா, அதாவது பரமாத்மான்றது இங்க சொல்லிட்டு இருக்காங்க, ஆட்டோமேட்டிக்கா லிபரேஷன் வரும் அப்படின்னு. இருக்கச்சே கர்ம காண்டா, இந்த வேதங்கள் சொல்ற இந்த ரிலீஜியஸ் பிராக்டிசஸ் பயஸ் மெட்டீரியல்ஸ் ஃபாலோ பண்ற கர்ம காண்ட ஆக்டிவிட்டிஸ் தேவையா? அப்படியே இருந்தாலும் இவங்க சொர்க்கத்துக்கு போறாங்கன்னா அங்க பர்மனண்டா இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா சில நாட்கள் அங்க இருந்த அப்புறம் அவங்களோட கிரெடிட்ஸ் முடிச்சுட்டு அவங்க மறுபடியும் பூலோகத்துக்கு வந்துதான் ஆகும். சரி, இப்போ நம்ம இந்த சாப்டர்ல பார்க்க போற முக்கியமான விஷயம் யோகிகள். இப்போ இந்த யோகிகளையே அட்வான்ஸ் யோகி பகவத்கீதா 6வது சாப்டர்லயும் சொல்லியிருக்காங்க. யோக ரூடா ஸ்டேஜ் அப்படின்னு, அட்வான்ஸ் யோகி என்ன பண்ணணும் அப்படின்னு. அவங்க பரமாத்மாவை மனசுக்குள்ள இருக்கிறவங்கள மெடிடேட் பண்ணுவாங்க. இதுதான் 8 to 11 வெர்சஸ் இங்க 2வது கேண்டோல 2வது சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. இந்த பரமாத்மா எப்படி அழகா இருக்காரு, எங்க இருக்காருன்றதும் பகவத்கீதால சொல்லியிருக்காரு. பரமாத்மா என்றவரு எங்கன்னா நம்ம இருதய இடத்துலதான் இருக்காரு. அவரோட அளவு 8 இன்ச்சு. என்னோட இதயமே 8 இன்ச்சு இருக்காதே மாதாஜி அப்படின்னீங்க. அவர் எப்படியெல்லாம் அகாமடேட் பண்ணிருப்பாரு. இப்போ பாத்தீங்கன்னா அவர் 8 இன்ச்சுன்ற கணக்கு கிளியரா நம்ம ரிங் ஃபிங்கர், இந்த இந்த விரல்ல இருந்து ரைட் இந்த தம்பு வரைக்கும் இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணா எவ்வளவு இருக்கோ இந்த இந்த மெஷர்மெண்ட் தான் பரமாத்மா. அது அவர் 4 ஹேண்ட்ல இருக்காரு. நம்ம ரைட் ஹேண்ட் கீழே லோட்டஸ், ரைட் பத்மா, அதுக்கப்புறம் மேல சங்கு, அப்புறம் இந்த சைட்ல நம்ம இல்ல மேல சக்கரம், சுதர்ஷன் சக்கரா, லோட்டஸ் சுதர்ஷன் சக்கரா, சங்கு, அப்புறம் கீழே கதான்ற கிளப் வச்சிருக்காரு. அவ்வளவு அழகான பரமாத்மா நம்ம மனசுக்குள்ள இருக்காரு. ஆனா நம்மளால கண்ணாலையும் தெரியல, அன்பார்ச்சுனேட்லி ஞானத்தாலையும் புரிஞ்சுக்க முடியும். அவர் சிரிச்சு இருக்கிற முகம் சந்தோஷத்தை குறிக்கிறது. அவரோட கண்கள் தாமரை பூக்களோட எதிர்கள் மாதிரி இருக்கு. எல்லா சாஸ்திரங்கள் எல்லாம் புராணால கன்சிஸ்டன்டா இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் தான் இது. அதுல இருந்து என்ன தெரியுது, அவர் அப்படிதான் இருக்காரு அப்படின்னு. இப்போ அவரோட போட்டிருக்கிற வஸ்து, ரைட், நம்ம சொல்லுவோம் பீதாம்பர வஸ்து அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பீதாம்பர வஸ்துல அவ்வளவு அழகா இருக்காரு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அப்படி இருக்கிற அவர் என்ன அப்படின்னா, ரொம்ப அழகான ஜுவல்ஸ்ல ரொம்ப ரொம்ப அழகா நகைகள் போட்டிருக்காரு. அவர் தங்கத்துல அவரும் இருக்கிறாரு, அவரோட ஆடைகளும் இருக்குது. கிரீடம் சொல்லுவோம், கிரீடமும் அவ்வளவு ஜொலிக்கிறது. அண்ட் அவர் மகர குண்டல அப்படின்வாங்க. மகரம் அப்படின்னா மீன் போன்ற கம்மல், ரைட், அப்படி போட்டிருக்காரு. இவரோட பியூட்டி என்னன்னா, அவரோட பாதங்கள் என்னன்னா, நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த அஷ்டாங்க யோகா பண்றவங்களோட ஹிருதயத்து மேல இருக்கிற மாதிரி அந்த ஸ்வர்ல் ஆஃப் லோட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்ஃபேக்ட் அவரு அதே ஸ்வர்ல தான் அங்க கோலோகா வந்தவர்களையும் இருக்காரு. அந்த அங்கதான் அவரோட பாதம் பதிஞ்சிருக்கு. அததான் அவங்க இந்த யோகா இருக்கிறவங்க மெடிடேட் பண்றாங்க.
பாதங்கள் ஏன்றத கொஞ்ச நேரத்துல பார்க்கலாம். அவரோட மார்பிள வந்து கஸ்தூபா ஜுவல்ல என்ன இன்னும் அழகுன்னா, அந்த கஸ்தூபால ரொம்ப ரொம்ப அழகா வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து என்கிரேவ் ஆயிருக்கு. அது ஒண்டி இல்லாம அவர் அங்கொண்டிதான் நகைகளா அப்படின்னா விரல்கள் ஃபுல்லா அவர் போட்டிருக்காரு ரிங்ஸ். அது ஒண்டி இல்லாம அவர்களோட ஷோல்டர்லயும் ரிங்ஸ் இருக்கு. உடம்பு ஃபுல்லா பெரிய மாலை இருக்கு. அண்ட் அவரு ஒட்டியானமும் போட்டிருக்காரு. அதெல்லாம் பத்தாது அவருக்கு. அவர் நிறைய வளையல்கள், நிறைய ஜிமிக்கிகள், ஜிமிக்கி தான் நான் சொன்னேன் மகரம். அப்புறம் நம்ம சொல்லுவோம் இல்லையா ஆங்க்லெட்ஸ், காலுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் இடுப்புக்கு எல்லாம் போட்டிருக்காரு. தலையில இருக்கிற முடி நல்லா ஷைனிங்கா, நல்லா யசோதாமாயி விடுவாங்களா, நல்லா எண்ணெய் போட்டு நல்லா சுருட்ட முடி சுறுசுறுன்னு குறைஞ்சு அழகா இருக்கு ஷைனிங்கா. முகமும் ப்ளூ கலர் டிண்ட்ல அவ்வளோ ஷைனிங்கா இருக்கு. அவ்வளவு அழகான ஸ்மெல், அழகான ஃபேஸ், அவ்வளவு ரொம்ப பிளசண்டா பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோன்றது. இவரும் நம்ம மனசுக்குள்ளதான் இருக்காரு. அஷ்டாங்க யோகி கொண்டு இல்ல, நம்ம மனசுக்குள்ளயும் இருக்காரு. இதுலதான் அவங்க மெடிடேட் பண்றாங்க. இப்போ நம்ம ஸ்டேஜஸ் ஆஃப் மெடிடேஷன் பார்க்கிறோம். மறுபடியும் ஒரு தடவை பார்க்க யமா, நியமா, ஆசனா, பிராணயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி. இதுதான் ஸ்டேஜஸ். 8 ஸ்டேஜ். இதனாலதான் அஷ்டாங்க யோகி அப்படின்றாங்க. 8 ஸ்டேஜ் ஆஃப் மெடிடேஷன். அதனால அவங்களுக்கு 8 மிஸ்டிக் பவர்ஸ் வரும். அது என்னன்றதுக்கு அப்புறமா போகலாம். பட் அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டியது என்னன்னா, யமா, நியமா, ஆசனா எல்லாருக்குமே தெரியும். யமானா என்ன பண்ணணும், நியமா என்ன பண்ணக்கூடாது. ஸோ பேசிக்கலி ஆசனா 3வது உட்கார்றது, பிரணயமா பிரீதிங், பிரத்யாகாரா அப்படின்னு சொல்றது என்ன, ஏன்னா சென்சஸ கட்டுப்படுத்துறது. இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் ரெகுலரா எல்லாரும் பண்றது. இப்போ தாரணாஷ்னயா ஸ்டேஜ்ல தான் என்ன ஆகும்னா, நான் ஓவரால் பரமாத்மாவை மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுலயே 2 கேட்டகரி இருக்கும். யோகிகள்லயே ஆசை இருக்கிற யோகி, ஆசை இல்லாத யோகி. யோகி என்னாவே ஆசை இருக்கக்கூடாதேன்னு யோக ருக்ஷா அப்படின்னு பகவத்கீதால சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இன்னமும் ஆசைகள் விடாதவர் பட்டும். இப்போ பௌதிக ஆசைகளா இவங்களுக்கு அப்படின்னா அந்த லெவலுக்கு இல்லை. ஆனா ஒரு லெவலுக்கு ஆசை இருக்கிறதால இவங்க வந்து விராத் ரூபத்தை மெடிடேட் பண்ணுவாங்க. இங்கதான் ஸ்பிளிட் ஆறாங்க. விராத் ரூபாவை மெடிடேட் பண்ணிட்டு ஒரு சைட்ல போறாங்க. ரொம்ப டிட்டாச்சா இருக்கிற யோகி என்ன பண்றாருன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அவர் வந்து பரமாத்மாவை பத்தி மெடிடேட் பண்றாரு. ஏன்னா நம்ம பரமாத்மாவோட ஃபார்ம் பார்த்திருக்கோம் இல்லையா, அங்கேயே நம்ம கண்டினியூ. இந்த பரமாத்மா ஃபார்ம் எவ்வளவு கியூட்டா இருக்காருன்றத நம்ம பார்த்தோம். இத ஃபுல்லா ஒரு தடவை பார்த்துருவாரு தாரணாஸ்ரயால. இப்போ நம்ம கான்சென்ட்ரேஷன் மெடிடேஷன் எங்க நடக்குது அப்படின்னா இன்னொரு சமாதி ஸ்டேஜ். பட் அதுக்கு முன்னாடி வந்து தியானா அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல என்னன்னா, அவரு லிம் பை லிம், ரைட், அவரோட அங்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமா அவர் மெடிடேட் பண்ணுவாரு. சோ இங்க அங்கங்கள் அவர் பண்றச்சே பாதத்துல இருந்துதான் ஆரம்பிப்பாரு. இங்க அப்படி பண்றச்சேதான் கொஞ்சம் நஞ்ச ஆசைகள் கூட போயிடும். நம்ம பக்தர்களுக்கு யூஸ் பண்ற அந்த ஸ்டாண்டர்ட் வேர்ட் என்னன்னா அனர்த்த நிவர்த்தி. இவர் ஆல்ரெடி அனர்த்த நிவர்த்தியில தானே இருக்கணும். அப்படின்னா அனர்த்த நிவர்த்தின்றது டக்குன்னு தொடச்சோம்னா அப்படியே ஃபுல் கிளீன் ஆகாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயோ இருக்கும். தொடச்சுக்கிட்டே இருந்தாதான் ஷைனிங் ஆகும்ன்ற மாதிரி இங்க வந்து ஆல்ரெடி ஆசைகள் திறந்தாலும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் அனர்த்த நிவர்த்தி ஆறுது. இந்த அங்கங்கள் ஒன்னொன்னா பண்றச்சே பூர்ணமா ஆயிடும். இப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரைட், இப்போ வந்து யமால இருந்து பிரத்யாகாரா ஸ்டேஜ் வரைக்கும் ஓகே. பிரத்யாகாரா ஸ்டேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம சொல்ற ஃபுல் தியானம் உடம்புல பார்த்துட்டு அங்கம் பண்றச்சே இவங்க அடையிற ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்ப்போம் இல்லையா. இவங்க வந்து லப்தோ பாசாந்தி அப்படின்னு, லப்தோ பாசாந்தி என்ற ஸ்டேட் என்ன அப்படின்னா, ஈவன் இந்த பாடி தே ஆர் லிபரேட்டட் அப்படின்வாங்க. இந்த உடம்பு இருந்தாலும் அவங்க வந்து பௌதிகத்துல இருந்து விடுபட்ட ஸ்டேஜ் அப்படின்னு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட மைண்ட் இன்டெலிஜென்ஸோடையும் இன்டெலிஜென்ஸ் ஜீவாவையும் ஜீவாவை ஆத்மா பரமாத்மா கூட மர்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு. ரைட், சோ மனச புத்தியிலையும் புத்திய ஆத்மாலையும் ஆத்மாவை பரமாத்மாவோட மர்ஜ் பண்ற ஸ்டேஜ்னா இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு டைம், இவங்களால வந்து இந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம பூலோகத்துல இருக்கிறவங்க எல்லாமே காலத்துக்கு அடிப்பட்டவங்க அப்படின்னு. இங்க காலத்துக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. குணங்களுக்கு அடப்பட்டவங்க, குணங்களும் இவங்கள எந்த விதத்திலயும் அஃபெக்ட் ஆகாது.
ஃபால்ஸ் ஈகோன்ற அகங்காரமும் இவங்களை எந்த விதத்திலையும் அஃபெக்ட் பண்ணாரு. ஒன் வேர்ட்ல சொன்னா பௌதிக வாழ்க்கையே இவங்களை எந்த விதத்திலயுமே அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. அப்படியும் ஒருத்தரால இருக்க முடியுமானா அப்படியும் இருந்ததாலதான் அவங்க லிபரேட்டட் சோல்ஸ் ஈவன் இந்த பாடி பிரசன்ஸ் அப்படி. இப்போ அவங்க கிட்ட என்னன்னா உடம்பும் இருக்கு, கிராஸ் பாடி, அதாவது சரீரமும் இருக்கு, அண்ட் உள்ள இருக்கிற அந்த மனம் புத்தி ஆத்மாவை மர்ஜ் பண்ணதால அதுவும் இருக்கு. சோ கிராஸ் அண்ட் சட்டில் பாடி இருக்கு, பிசிக்கலி இருக்கு. ஆனா இந்த ஸ்டேஜ் அன்மோ இல்லையா, இவங்க அனர்த்தங்களையும் லிபரேட் ஆயிட்டாங்க. அதாவது பிரத்யாராக்கு அப்புறம் அவங்களோட அனர்த்தங்கள் எல்லாம் போயிட்டு, அனர்த்தங்கள் எல்லாம் போனதால அவங்க இப்போதைக்கு 2 உடல்களும் இருந்தாலும் அவங்களால இந்த உடம்பு பெருசா அவங்கள அஃபெக்ட் பண்றது இல்லை. ஸோ யாராவது திட்டினாலோ எது ஆனாலும் அவங்களுக்கு எந்த விதமான எஃபெக்டும் இல்லை. இதுதான் சமாதி நிலையம், ரைட்? அப்சல்யூட் மெடிடேஷன். இங்கதான் பிரம்மன் ரியலைசேஷன், ஹையஸ்ட் ரியலைசேஷன். இந்த ரியலைசேஷன்ல அவங்களுக்கு எந்த ஆசைகளும் இல்லாம டோட்டலா முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி ஆசைகள் இல்லாத ஸ்டேஜ் ரீச் ஆன அப்புறம் பரமாத்மாவை பத்தி நினைச்சிட்டே இருக்கிறவங்க சச்சக்கர யோகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகா பண்ணாங்க. அதாவது மூலாதார சக்கரத்துல இருந்து ஆக்ஞா சக்கரா அப்படின்னு, ரைட்? அங்க இருந்து மேல எடுத்துன்னு போவாங்க உயிரை கொஞ்சம் கொஞ்சமா வயிற்றுக்கு, அதுக்கப்புறம் செஸ்ட் ஏரியாக்கு, அப்புறம் நாக்கு மேல இருக்கு இல்லையா பேலட், அந்த ஏரியாக்கு, அப்புறம் நம்ம ஐப்ரோக்கு நடுவுல, அப்புறம் அவ்வளவு பக்தி இருந்தா சென்டர்ல இருந்து மேல எடுத்துன்னு போவாங்க. இந்த டைம்ல அவங்களோட உடம்பு, ரைட், கிராஸ் பாடி சரீரத்தை விட்டு அவங்க மேல போவாங்க. போக அவங்க எல்லா சரீரமும், சூஷ்ம சரீரம் சூழ சரீரம் ரெண்டுத்தையுமே விட்டு அவங்க போய் பிரம்ம ஜோதியோட இணைவாங்க. ஸ்பிரிச்சுவல் ஸ்பார்க்கா, ரைட்? இட் இஸ் கால்ட் பிரம்மன் ரியலைசேஷன். அச்சீவ் பண்ண அப்புறம் பிரம்ம சாயுஜ்ய முக்தி. அப்படி உங்களுக்கு சாயுஜ்ய முக்தி தான் கிடைக்குமா அப்படின்னா அங்க ஒண்டி நிக்கிறமா. உங்க எல்லாருக்குமே தெரியும் சாயுஜ்ய முக்தின்றது பர்மனன்ட் இல்ல, திரும்ப பூமிக்கு வரணும்னு இல்லை, அவங்க எங்கன்னு வேணா அங்கேயே கூட இருக்கலாம் எட்டர்னலா. ஆனா அங்க ஆக்டிவிட்டியே இருக்காது. இப்போ நம்மளும் கோலோக்க போனா ஆக்டிவிட்டி இல்லைன்னா நம்ம வருவோம். ஆனா அங்க ஏன்னா ஆக்டிவிட்டின்றது செயலின் செய்வதுன்றது ஆத்மாவோட நேச்சர், அதோட இயல்பு. இப்போ அந்த செயல் செய்யாம இருந்தா போர் அடிக்கும், நம்மளுக்கு போர் அடிக்கும். ஆனா நம்ம அங்க கோலோகத்திலையும் வைகுண்டத்திலையும் செயல்கள் செய்யறதால நம்ம அவருக்கு போயிடாது, அந்த ஆசையும் நிறைவேறிடும். உங்களுக்கு செயல் செய்யணும் அப்படின்ற ஆசை வந்துச்சுன்னா அவங்களுக்கு செயல் செய்யற இடம் பூலோகம் மறுபடியும் வந்துடுவாங்க. ஆனா செயல் ஆண்டவனுக்கு செய்யணும்ன்ற தாட் அதுக்கு பேர் டிவோஷனல் சர்வீஸ். சோ பிரம்ம ஜோதியோட சாயுஜ்ய முக்தி அடைஞ்சாலும் அவங்களுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சுன்னா அங்க இருந்து நாம சொன்ன அந்த பரமாத்மாவா இருக்கிற அந்த வைகுண்டத்துக்கு நேரா அங்க இருந்து போவாங்க. இப்போ வைகுண்டத்துல ஒரு வைகுண்டம் இல்ல, நிறைய வைகுண்டம் இருக்கு. அவங்களுக்கு எந்த டைப் ஆஃப் ஃபார்ம்ல பிடிச்சிருக்கோ அந்த வைகுண்டத்துக்கு போவாங்க. சோ வெரி கிளியர்லி பரமாத்மா ரியலைசேஷன், பரமாத்மால பண்ற அந்த அட்வான்ஸ் யோகி என்ன பண்றாரு அப்படின்னா அவர் தாரணாஸ்ரயா ஸ்டேஜ்ல மொத்த உருவமான பரமாத்மாவையும் தியானா ஸ்டேஜ்ல அங்கமா பார்த்து அவரோட எல்லா ஆசைகளும் ஃபுல்லா முடிச்சுட்டு லப்தோ பசந்தி என்ற ஸ்டேஜ் ரீச் பண்ண உடனே எதுவுமே அவரை பாதிக்காது அன்ற டைம் சமாதி நிலையில் பிரம்ம ரியலைசேஷன் என்ற அந்த ஹையஸ்ட் ஃபார்ம் அச்சீவ் பண்றாரு. அதுதான் நெக்ஸ்ட் லெவல் இல்லையா? அது அச்சீவ் பண்ண அப்புறம் லிபரேஷனோட டார்கெட் சத் சக்கர யோகான்றது மூலாதார சக்கரத்துல இருந்து ஆக்ஞா சக்கரத்துக்கு எடுத்துன்னு போயிட்டு டைரக்டா லிபரேஷன் அச்சீவ் பண்ணிடுவாரு. சாயுஜ்ய முக்தி பிரம்மஜோதி. அங்க போனப்புறம் பக்தி கண்டினியூ பண்ணா வைகுண்டம், அதாவது வைகுண்டத்துல இருக்கிற எந்த பிளானட்ல இருக்கிற கிருஷ்ணர் கிட்ட போய் அந்த வைகுண்டால இருக்கிற அந்த பர்டிகுலர் டேக்கி கிருஷ்ணரோட ஒன் ஆஃப் த எக்ஸ்பான்ஷன்ஸ்ல போய் அவர் இருப்பார். இப்போ நம்ம பார்த்தது என்ன? அன்அட்டாச்ட் யோகியோட டெஸ்டினேஷன் பார்த்துட்டோம். மத்தாச்சு இப்ப அட்டாச்சா இருந்தா எனக்கு ஆசைகளும் இருக்குன்னா அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா தாரணாஸ்ரயா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லணும். தாரணாஸ்ரயா ஸ்டேஜ்ல தான் நம்ம பாக்குறோம் அட்டாச்மெண்ட் இல்லாதவர் டைரக்டா போக்கஸ் பண்றது பரமாத்மா. இப்போ தாரணாஸ்ரயா ஸ்டேஜ் வரைக்கும் போனவருக்கு என்னடா பண்ணணும் அப்படின்னா கிரமமுக்தி என்றது, அதாவது டைரக்ட் வேல ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இருக்கு. அது விராத் ரூபா மெடிடேஷன். விராத் ரூபாவை மெடிடேட் பண்ணுவார். அதாவது இப்போ நீங்க கேப்பீங்க சொர்க்கம் ஆசை இருக்கே, அப்பனா இவங்க ஸ்வர்கமோ இல்ல பிரம்மலோகமோ ஆசை இருந்துச்சுன்னா இவரும் கருமியான் இல்ல.
கர்மிக்கு வந்து பௌதிக ஆசைகள் இருக்கு. உங்களுக்கு வந்து எப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு ட்ரெயின்ல வந்து நம்ம மாயாப்பூர் போறோம்னு வச்சுக்கோங்க. மாயாப்பூர் போகணும்ன்றதுதான் நம்ம ஆசை, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா ட்ரெயின்ல வர அந்த பிரசாதம் சாப்பிடலாம், பிரசாதம் கூட இல்ல, அவங்க சமைக்கிற சாப்பாடு, நடுவுல வர பொம்மை எல்லாம் வாங்கணும். இதுக்கு அர்த்தம் மாயாப்பூர் போறதுக்கு நம்மளுக்கு இஷ்டம் இல்லையானா இருக்கு. சோ டெஸ்டினேஷன் மேல ஆசை இருக்கு, ஆனா ஆசை கொஞ்சம் கொஞ்சம் நடுல வந்து போகுது. அதனால இவங்களுக்கும் வந்து சொர்க்கம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணணும், பிரம்மலோகம் இருக்கணும், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கச்சே அவங்க வந்து விராட் ரூபாவை மெடிடேட் பண்ற ப்ராசஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட இங்க இருந்து கிளம்ப போறாங்க, ரைட்? விராட் ரூபாவை கும்பிட்டு கிளம்பரிச்சே அவங்களோட உடம்பு, கிராஸ் பாடி, ரைட், விட்டுருவாங்க. அவங்க சூல சரீபத்தை விட்டுட்டு அவங்க வந்து ப்ரொசீட் பண்ண போறாங்க. இப்போ கிரமமுக்தி பார்த்து இப்போ வந்து மறுபடியும் சொன்ன ஆர்டினரி கர்மியும் இப்ப வந்து சொர்க்கத்துக்கு போவாங்க. ஆனா ஒரு லிமிடெட் பீரியடுக்கு அப்புறம் வந்துடுவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் சூஷ்ம சரீரம் தான் எடுத்துன்னு போவாங்க. இவங்க வந்து எடுத்தீங்கன்னா அவங்க வந்து 2-3 வேலை இருக்கு. அவங்க பேசிக்கலி கர்மிகள் பாத்தீங்கன்னா அகங்காரம் கூட இருக்கும், மனம், இன்டெலிஜென்ஸ் ரெண்டுமே கூட இருக்கும். சோ இந்த 3 எடுத்துன்னு போவாங்க இல்லையா? சோ சட்டில் பாடி கூட போயிட்டு இருக்கு, கிராஸ் பாடி தான் போச்சு. இவங்க வந்து அதோட என்னன்னா இந்த வித்யா, தபா, யோகா, ஞானமும் எடுத்துன்னு போவாங்க. அதனால இவங்களால சொர்க்கலோகம் இருக்கணும்னா எவ்வளவு நேரம் வேணா இருக்கலாம், அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. ஆனா அவங்களுக்கு அது அவங்களோட டார்கெட் இல்லை, அதனால அவங்க அங்கேயே உட்கார மாட்டாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்களே, அதனால அதை முடிச்சுட்டு இவங்க ஃபர்ஸ்ட் போறதுக்கு முன்னாடி எங்க போறாங்கன்னா, இவங்களோட ரூட் வந்து வைஸ்வானரா லோகா அப்படி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு இல்லையா? வைஸ்வானரா லோகான்றது பகவத்கீதாலையும் கேட்டிருப்போம். என்னன்னா வைஸ்வானரா அப்படின்னா ஃபயர் காட்ன்றது அர்த்தம். வயிற்றுக்குள்ள இருக்கிற சாப்பாடு ஜீர்ணிக்கிறதும் இந்த இந்த எனர்ஜினாலதான். இது வந்து கிருஷ்ணரோட ஒன் ஆஃப் தி எனர்ஜிஸ் எக்ஸ்பான்ஷன். இப்போ வந்து இங்க வந்து அவரோட எல்லா அனர்த்தங்கள் ஃபுல் ஜீரோ ஆகுமானா இல்ல, அனர்த்தங்கள் கிளீனிங் ஸ்டேஜ் இது, ரைட்? வெறும் சட்டில் பாடி தான் போகுது, கிளீனிங் ஸ்டேஜ் போயிட்டு இருக்கு. அடுத்த ஸ்டாப் வந்து சிசுமாரா கான்ஸ்டிலேஷன். சிசுமாரான்றது வந்து ஒரு பெரிய இடம். சிசுமாரான்றது ஒரு பெரிய சர்க்கிள் வச்சுக்கோங்க. அந்த இடத்துலதான் நீங்க பாத்துப்பீங்க ஒரு துருவா பிளானட் எல்லாம், ரைட்? போல் ஸ்டார், மில்கி வே, அந்த பாதை அப்படின்னு. சோ அப்படி அவர் ப்ரொசீட் ஆக போறாரு. இது ஸ்டாப் நம்பர் 2. சோ ஃபர்ஸ்ட் ஸ்டாப் இங்க சிசுமாரா கான்ஸ்டிலேஷன், இங்க 2வது, ரைட்? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் சொர்க்கம்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்ல ப்ரொசீட் ஆயிட்டாங்கன்னு. இப்போ 3வது ஸ்டாப் வந்து மகர்லோகா, இங்க வந்து விரு முனி இருக்காரு. 4வது ஸ்டாப் பிரம்மலோகா. பிரம்மலோகா உங்களுக்கு ஃபைனல் ஸ்டாப்பா ஆசை இருக்கலாம். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டாப் வைஸ்வா நாரா லோகால வந்து பியூரிபிகேஷன் நடக்குது. சிசுமாரா அங்கேயும் இருக்குது நெக்ஸ்ட் லெவல். நெக்ஸ்ட் வந்து மகர் லோகா, நெக்ஸ்ட் வந்து நேரா பிரம்மலோகா. இப்போ பிரம்மலோகால வந்து இவங்க போய் உட்காருவாங்க. பிரம்மரோட அந்த கேங்ல வந்து அவங்க என்ன பண்றாங்க, பக்திகள் தான். அங்க பாத்தீங்கன்னா ஜென்மம், மிருத்யு, ஜரா, வியாதியில ஜென்மம் இருக்கு, இறப்பு இதெல்லாம் இருக்கா அப்படின்னா ஒரு மாதிரியா இருக்கும். எப்படின்னா கம்ப்ளீட் அனிலேஷன் ஆஃப் பிரம்மா. அதாவது அவர் இறக்கும் போது இவங்க மொத்தமே வைகுண்டத்துக்கு கிளம்பி போறாங்க. வைகுண்டத்துக்கு கிளம்பி போறாங்களா, எப்படி போவாங்க அப்படின்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து சோகம் இல்ல, மோகம் இல்ல, பயம் இல்ல, ரைட்? எப்படி இல்லைன்னா பிரம்மலோகத்துல இவங்களுக்கு ஒரு உடம்பு கிடைக்கும், நம்மள மாதிரி இல்ல, சட்லர் தேன் அவர் கிராஸ் பாடின்னு. எப்படின்னா எப்படி இவங்க உருவம் ஃபார்ம் ஆகுதுன்னா இவங்க பியர்ஸ் பண்ணிட்டு போறாங்க. earth, water, fire, air, ether. பூமி, பூமியில இருந்து ஸ்மெல், சென்ஸ் ஆஃப் ஸ்மெல் அது வரும். வாட்டர், ரைட்? earth, வாட்டர் சொல்றோம், தண்ணி, ரைட்? அங்க வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா டேஸ்ட். 2வது அந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட். அனிலோ, ஃபயர், நெருப்புல இருந்து வர்றது ஃபார்ம். பூமி, ஆப்போ, நலோ, ரைட்? வாட்டர், ஃபயர், ஏர். ஏர்ல இருந்து என்ன, டச், ஃபீல் பண்ண முடியும் நம்மளால. அண்ட் ஃபைனலா இருக்கிற பூமி, ஆப்போ, நல்லோ, வாட்டர். நெக்ஸ்ட் வந்து சவுண்ட், ஈத்தர், சவுண்ட் வரும், ரைட்? இந்த மாதிரி ஒரு சட்டில் பாடி பிரம்மலோகத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு உடம்பு வரும். இப்போ ஃபுல் அனிலேஷன் அப்போ இவங்க இதெல்லாம் பியர்ஸ் பண்ணிட்டு போவாங்க. இந்த இருக்கிற ஃபார்மான இந்த பாடி எல்லாம் கிளியர் பண்ணிட்டு அவங்களோட நம்ம 3 சட்டில் பாடி சொன்னோம் இல்லையா, மைண்ட், ஃபால்ஸ், ஈகோ, இன்டெலிஜென்ஸ், இந்த 3ஐயும் கூட அகந்து, ஏன்னா இந்த 3 லேயர்ஸ் பியர்ஸ் பண்ணாதான் அவங்களால போக முடியும். மேல வந்து ரிவர்ஸ் ஆர்டர்ல போயிட்டு இருக்கு,
மேல பிரதானா மகாதத்துவா இப்படி வருது இல்லையா? இப்போ ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்காங்க. இந்த 3 முடிச்சுட்டு மகாதத்துவாவை அழிச்சிட்டு பிரதானா முடிச்சுட்டு ஃபைனலி பிரம்மன் கூட அவங்க மெர்ஜ் ஆயிடுறாங்க. மெர்ஜ் ஆயிடுறாங்கன்னா ஒண்ணு செய்வாங்களா அப்படின்றது இல்ல அர்த்தம். இவங்க மெர்ஜ் ஆறாங்க அப்படின்னா அவங்க வந்து மறுபடியும் இந்த கான்செப்ட் வந்து பிரம்ம ஜோதியிலையும் கலக்கலாம், இல்ல அங்க இருந்து அவங்க பிரார்த்தனை பண்ணி வைகுண்டத்தையும் பண்ணலாம். சோ இந்த கான்செப்ட் ரெண்டுமே எங்களுக்கு இந்த 2 பார்ட் வந்து கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, நம்ம பார்த்திருக்கோம். அதாவது என்னன்னா இந்த மில்கி வே பார்த்து டார்க் இது பகவத்கீதால இருக்கு 2 பார்ட்ஸ் ஆஃப் லிபரேஷன் அப்படின்னு. இப்போ இருக்கிறதுலயே இந்த 2 பாதை ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னா ஒரு பெஸ்ட் பாத் என்னன்னு நம்ம பிரம்மா சொல்றாரு. ஏன்னா அவர் 3 தடவை வேதங்களை படிக்கிறார். ஏன் 3 தடவை? கிருஷ்ணர் ஒரு தடவை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஆனா நார்மலா என்னன்னா இந்த இன்குவிசிட்டிவா நம்ம எல்லாம் இருக்கோம்ல, அதுல ரொம்ப ஆர்வ கோளாறுல இருக்கிற பக்தி பண்றவங்க வந்து அவர்கிட்ட 3 தடவை வந்து ஏன் படிக்கிறாருன்னா, யூஸ்வலா எந்த ஞானியுமே 3 தடவை படிப்பார். சோ அவர் வந்து ரொம்ப ஸ்க்ரூட்டனைசிங்கா ரொம்ப ஆர்வத்தோட படிக்கிறாரு. படிச்சுட்டு கன்க்ளூஷன் என்ன சொல்றாருன்னா, இந்த 2 பேருக்குமே அதாவது ஜீவாக்கு புத்தி இருக்கிறதால சாதனா பக்தி பண்ணணும். அதனால சாதனா பக்தி பண்றதால நம்ம சொல்ற அந்த 9 ப்ராசஸ் ஸ்ரவணம் கீர்த்தனம் உங்களுக்கு போயிட்டே இருக்கும். அந்த 9 ப்ராசஸ்ல எந்த ப்ராசஸுமே நல்லதா? ஒரு ப்ராசஸும் உங்களுக்கு லிபரேஷன் கொடுக்கும். ஆனா ஸ்ரவணம்ன்றதுதான் டாப் மோஸ்ட் ப்ராசஸ். ஆண்டவன் பரமாத்மா கிருஷ்ணா எல்லாமே ஒரு வார்த்தையில சொல்லணும்னா அவர் கொடுத்த உடம்புனால அவரை குளோரிஃபை பண்றது, அவரை பத்தி கேட்கறது, அவரை பத்தி நினைக்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். சோ இது சாதனால வந்து 2 பெனிஃபிட் இருக்கு. ஆண்டவன் அடையிறது உண்டி இல்ல. ஆனா நம்மளும் நம்மளோட பொல்யூட்டட் நம்ம அழுக்கு படிச்ச மனதும் கிளீன் ஆகுது அப்படின்றதுதான் சாதனை. சோ அதனால வந்து இந்த 2 ப்ராசஸ் நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றதாலதான் சுகதேவ் கோஸ்வாமி சொல்றாரு, விராட் ரூபத்துல மெடிடேட் பண்ணது பிரம்மா, நானும் பண்ணனேன்னு நீங்க போக வேண்டாம். ஹியரிங், ஸ்ரவணம், குளோரிஃபைங், கீர்த்தனம், ஸ்மரணம், ரிமெம்பரிங் லார்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா வாழ்க்கையை பியூரிஃபை பண்ண செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அதனால இந்த 2 ஃபார்மையும் 2மே அச்சீவ் பண்ண ப்ராசஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்றதுக்கு இல்ல, நம்ம ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்றதுக்கு என்ன அப்படின்னா இதுவும் ப்ராசஸ் இருக்குன்னு நம்மளுக்கு சொல்றாரு சுகதேவ் கோஸ்வாமி. இதேதான் பகவத்கீதால கிருஷ்ணரும் சொன்னாரு அப்படின்றத பார்த்திருக்கோம். ரைட், நான் வந்து உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்ஷாட் சரி 5 minutes இது ஆல்ரெடி பார்த்ததுதான், ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. பட் அது சமரி மாதிரி இங்க காட்டினா உங்களுக்கு புரியும். லார்ட் இன் த ஹார்ட் ஏன்னா பரமாத்மாவை பத்தி சொல்லியிருக்காங்க. 1ல இருந்து 3 சாப்டர் வந்து கேண்டோ 2ல வந்து பக்தியை தான் குறிக்கிறது. இப்போ நான் சொன்ன மாதிரி கர்ம காண்டாவே வேண்டான்னு சொல்றதும், 8ல இருந்து 12 நம்ம பார்த்தது வந்து பரமாத்மாவோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்காருன்றது பார்த்தோம். தாரணாஸ்ரயால அட்டாச் யோகி அன்அட்டாச் யோகி 2ஆ டிஃபர் ஆறாங்க. அட்டாச் யோகி வந்து என்ன பண்ணுவாரு? விராட் ரூபா, கரெக்ட். டிட்டாச் யோகி ரைட், ஆசைகள் துறந்த யோகி, அட்வான்ஸ் யோகி, யோக ரூடா ஸ்டேஜ்ல இருக்கிறவர் வந்து என்ன பண்ணுவாரு? ஸ்ட்ரெயிட்டவே வந்து அவர் வந்து பரமாத்மாவை மெடிடேட் பண்ணுவாரு. விராட் ரூபாக்கு இன்னொரு பேரு கிரமமுக்தி. ரைட். சோ இப்ப வந்து இந்த 2 விட பெஸ்ட் பார்த்து சாதனா பக்தி தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ விராட் ரூபால இருக்கிறவரும் டெஃபினட்டா லிபரேஷன் அடைகிறாரு அப்படின்றதுக்கு பிரம்மாவே ஒரு குறிக்கோளா இருந்திருக்காரு. பரமாத்மாவை இருக்கிறவும் மெடிடேஷன், அதாவது அவரும் லிபரேஷன் அடிக்கிறாரு அப்படின்னு. சோ இப்ப வந்து இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வேதங்கள் சொல்ற பதிதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கர்மகாண்டா செயல்கள் இருக்கு. அந்த கர்மகாண்டா செயல்கள்ல நம்ம மரியாதை கொடுப்போம். எந்த வேதமையும் நம்ம இன்சல்ட் பண்ண மாட்டோம். ஆனா அதை ரிஜெக்ட் பண்ணுவோம். அப்படின்னா நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம ஹையஸ்ட் வந்து பக்தி. ஏன்னா கிருஷ்ணர் அதானே சொன்னாரு, சர்வ தர்மம் பரித்தியாக மாமேகம் சரணம் பிரஜா. எல்லாத்தையும் விட்டுடு, நீ ஏன் கர்மகாண்டா எல்லாம் பண்ற, என்கிட்ட சரணடை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. சோ அதை பண்றதால நிறைய அந்த நான் மறுபடியும் சொன்னேன். அப்ப எதுக்கு இதை சொல்றாருன்னா, சுகதேவ் கோஸ்வாமி சொல்றச்சே நிறைய பாதங்கள் இருக்கு. அங்க வந்து கர்ம காண்டாங்களும் இருக்காங்க, கர்ம யோகா பண்றவங்களும் இருக்காங்க, அஷ்டாங்க யோகிகளும் இருக்காங்க. எல்லா பாதையும் தெரிஞ்சிருக்கணும்ன்றதால அவரு இப்படி சொல்றாரு.
நம்ம ஃபாலோ பண்ற நம்ம ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபுவும் கிளியரா சொல்றாரு, பக்தி யோகா தான் டாப் மோஸ்ட். கைவல்யம், மாயாவதி இதெல்லாம் ஆண்டவனோட சேர்றது, நிராதவால் எல்லாமே தேவையில்லாதது. யோகி பக்தி யோகா தான் டாப் மோஸ்ட் அப்படின்னு. அப்ப சொர்க்கம் யோகா தேவையில்லையா? கிரேட் இல்லையா? ஆனா சொர்க்கத்திலும் ரொம்ப என்ஜாய்மெண்ட் இருக்கு. ஆனா சொர்க்கமும் அழிஞ்சிடும். ஒரு நாள், பிரம்மாவின் ஒரு நாள் தான் சொர்க்கத்தோட டைம், அவ்வளவுதான். ஒரு சொர்க்கம் எவ்வளவு நேரம் இருக்கும்? ஆனா சொர்க்கமோட லைஃப் ஸ்பேனே பிரம்மாவின் ஒரு நாள் தான். நம்மளோட ஒரு நாள்னா இன்க்ளூட்ஸ் டே, இன்க்ளூட்ஸ் நைட், ரைட்? சோ அப்ப நினைச்சுக்கலாம். அப்ப ஏன் லாங்னு சொல்றாங்க? ஒரு ஆண்ட்டுக்கு நம்மளோட லைஃப் ஸ்பேன் லாங், அதே அதாவது எறும்புக்கு அந்த மாதிரி ரிலேட்டிவ் லென்த்ன்றது இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கச்சே இந்த உடம்பு நம்ம பக்திக்கு ஈடுபாடு இல்லாம நம்ம எதுக்கோசரம், ஏன்னா ஹியூமன் லைஃப் இஸ் த பேட் பார்கெயின், அதை பெஸ்ட் யூஸ் பண்ணும். பெஸ்ட் யூஸ் ஆஃப் பேட் பார்கெயின் ஏன்னா மனிதனா இந்த சம்சாரத்துல வரதே கஷ்டம்தான், துக்காலயம் அசாஸ்வதம். அதை யூஸ் பண்ணாம நம்ம ஓடிக்கிட்டே இருந்து நம்ம பௌதிகத்துல பெர்மனன்ட் பிளேஸ் பண்ணணும்னு நினைச்சோம்னா பெர்மனன்ட் பிளேஸே பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடமே பெர்மனன்ட் இல்லை, ரைட்? அதுக்கு நம்ம அங்க போகணும். அதனால இங்க இருக்கிற வரைக்கும் ஹெல்தி லைஃப், செல்ஃப் ப்ரிசர்வேஷன், உடம்ப பாத்துக்கிறது, நல்லா ஆடுறது உண்டிதான் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சோ இப்ப ஒரு ஸ்லோகா இருக்கு, யாவான் அர்த்த உதாபானே சர்வத்தோ சம்பூதோதகே தாவான் சர்வேஷு வேதேஷு பிராமணஸ்ய விஜாயத. இப்போ ஒரு சின்ன வெல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்க இருக்கிற தண்ணியே எல்லாத்தையும் சரி பண்ண போகுது இல்லையா? அதே மாதிரி எல்லா வேதங்களும் அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டானா அதுவே மோர் தென் என்ன அப்படின்னு. அந்த மாதிரி கிருஷ்ணர் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாரு பகவத்கீதால. நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லாமே நம்ம கிருஷ்ணரோட பாதையை எடுத்தோம்னா எதை பத்தியுமே நம்ம வரி பண்ணிக்க தேவையே இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். இப்போ மெயினா நம்ம பாத்தீங்கன்னா இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதனாலதான் ரோமாஞ்ச ரிஷி என்றவர் சொல்றாராம், அவர் கொடைதான் எடுத்துன்னு போவாரு. எதுக்குன்னா எவ்வளவோ, இந்த கதையை அப்புறமா சொல்றேன், பட் எவ்வளவோ டைம் இருக்கு அப்படின்னு நினைக்கிற நம்ம ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ரோமாஞ்ச ரிஷி அவரோட ஒரு முடி கம்ப்ளீட்டா வீரத்துக்கு ரொம்ப நாட்கள் ஆகும். டிபிக்கலி அவரோட ஒரு முடி வீழணும்னா ஒரு இந்திரா இறக்குறச்சே, அப்பனா லைஃப் டைம் ஆஃப் இந்திரா எவ்வளவு பெருசு, அதுதான் கணக்கு. அவர் சொல்றா எனக்கு டைம் இல்லை, அதனால நான் கொடை எடுத்துன்னு போறேன், இதுதான் என்னோட வீடுன்னு. அப்ப தெரிஞ்சுக்கலாம் எந்த லெவலுக்குன்னு. அதனால நம்ம இந்த வாழ்க்கை வர்ண ஆசிரமம் சொல்லுவோம். என்ன ஒரு ஸ்டேஜ் 25 வயசு பிரம்ம ஸ்டேடி, இன்னொரு 25 50 வயசு வரைக்கும் கிரகஸ்தா, 50ல இருந்து 75 வானப்பிரஸ்தா, அண்ட் 75 மேல சன்னியாசி அப்படின்னு. சோ பேசிக்கலி நம்ம செல்ஃப் ரியலைசேஷன், நாட் செல்ஃப் கிராட்டிபிகேஷன். நான் என்ஜாய் பண்ணணும் இல்லாம கிருஷ்ணர் என்ஜாய் பண்ணணும்ன்றது, நான் கிருஷ்ணரோட அங்கம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணணுமே தவிர, அது பண்ணாம இருந்தா எப்பவுமே லேட் இல்லை. இப்ப கூட பண்ணலாம். நிறைய தடவை நம்ம சொல்லுவோம், ஐயோ இவ்வளவு வயசாயிடுச்சு எனக்கு, நான் என்ன பண்ணணும்னா இவ்வளவு வயசாயிடுச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆக்சுவலா பார்த்தா எந்த வயசுமே பக்திக்கு தப்பு இல்லை. பிரகலாத் சொல்லியிருக்காரு, இன்ஃபேக்ட் 5 வயசுல இருந்து பண்ணணும்னு. இன்ஃபேக்ட் நாரதர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணணும். அச்சோ லேட் ஆனா எந்த ஏஜ்லுமே பண்ணலாம். அதனால அதை பத்தி வரி பண்ணிக்கவே தேவையில்லை. நம்ம 6 சிம்டம்ஸ் ஆஃப் சரண்டர், ஆனுகூலஸ்ய சங்கல்ப பிரதிகூலஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்வா கீர்த்தி விஸ்வாசோ வித்வா வரணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யா சத்வித்தா சரணாகதி அப்படின்னு சொல்லிருக்காங்க. சோ சரணாகதி தான் ஃபைனல் ஸ்டேஜ்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். அந்த ஸ்டேஜ் எப்போ வந்தாலும். இப்ப குயிக்கா சமரி, யோகி என்ன பண்ணுவாரு அப்படின்றத பார்த்துப்போம். யோகியில பரமாத்மாவை அட்வான்ஸ் யோகியும், விராத்ருபாய இன்டர்மீடியட், அதாவது அட்வான்ஸ் யோகிக்கு யோக ரூடா அப்படின்னு பகவத்கீதால சொல்லியிருக்காங்க. அட்டாச்மெண்ட் இருக்கிற யோகிக்கு யோக ரிக்ஷா இனிஷியல் ஸ்டேஜ்னு. இப்போ பக்திக்கு அது என்ன ஈக்குவலன்ட்னா அனர்த்தர் இருக்கு. இந்த 3 ஸ்டேஜ்ல எல்லாருமே ஸ்டக் ஆயிடும். யமா, ரைட்? பண்ணக்கூடாதது யமா, நியமா என்ன பண்ணணும் அப்படின்றது. நம்ம லாஸ்ட் டைம் சொன்னோம், யமா நாட் டு டூ, அப்புறம் நியமா என்ன பண்ணணும், ஆசனா எப்படி உட்காரணும், பிராணாயாமா பிரீதிங் ப்ராசஸ், பிரத்யாகாரா எப்படி மனசை கட்டுப்படுத்தணும், தாரணா எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணணும். இங்கதான் ஸ்பிளிட் ஆகுது. தாரணால ஃபுல் கான்சென்ட்ரேஷன் பரமாத்மாவை ஃபுல்லா பண்றது அட்டாச் யோகியால முடியலன்னா விராட் ரூபத்துக்கு போவார். முடியுதுன்னா அவர் தியானா அங்கமா பண்ணுவாரு பரமாத்மா மேல. பரமாத்மா எப்படி இருக்காருன்றத நான் ஆல்ரெடி சொன்னேன், மறுபடியும் கேட்க எல்லாரும் விரும்புறீங்க இல்லையா? சோ அவர் எவ்வளவு கியூட்டா இருக்காருன்னா, பீதாம்பர வஸ்து,
அவர் கையில வந்து பத்மா கீழே, அதாவது லோட்டஸ் ஃபிளவர் லெஃப்ட் சைட்ல சங்கும், கீழே வந்து ரொம்ப கியூட்டா அவம்பர வஸ்துல ஜொலிக்கிறாரு. நகைகள் சொல்லவே வேண்டாம். கிரீடமும் சரி, குண்டலமும் சரி, மக்கர குண்டலம், ரைட். அண்ட் கை ஃபுல்லா வளையல், இடுப்புல வட்டியானம், கொலுசு, எல்லாமே புஜங்கள்லயும் நகைகள், உடம்பு ஃபுல்லா நகைகள். கஸ்தூரிபா ஜுவல் மனசுக்குள்ள அங்க வந்து என்ன ஆனா அந்த குட்டி கவ், ரைட், நம்ம காஃப் மேல அழகா வந்து கார்வை இருக்கு. அண்ட் அவர் உடம்பு ஃபுல்லா வந்து வைஜெயந்தி மாலா. வைஜெயந்தி மாலா ரொம்ப ஸ்பெஷல் மாலாலாம் இல்ல, கிருஷ்ணர் அழகா தெரியறாரே, இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு காட்டுல இருந்து கொண்டு வந்து போட்ட மாலைதான் இது. அதுவும் அழகாயிடுச்சு, அவரும் அழகாயிடுறாரு. என்ன பண்ணாலும் என்ன பண்றது, கிருஷ்ணர் அழகா இருக்காரு. இந்த வடிவத்துல மனசுக்குள்ளதான் இருக்காரு, அவர் எங்கேயும் இல்ல. அவங்க மெடிடேட் பண்றாங்க. அந்த மெடிடேஷன் வந்து பண்ண முடிஞ்சவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்கங்களா பண்றச்சே அவர் பியூரிஃபை ஆறாரு. அந்த ஸ்டேஜ் லப்தோ பசந்தி என்ற ஸ்டேஜ் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டேஜை ரீச் பண்றாரு. அந்த ஸ்டேஜ் அவர் ரீச் பண்ணா எந்த பௌதிகமும் அவரை அஃபெக்ட் பண்ணாது, சமாதி நிலை. அந்த நிலையில வந்து எயிட் ஃபோல் யோகி வந்து என்ன பண்றாருன்னா, அவரால எல்லா பௌதிக ஆசைகளும் அவருக்கு போயிடுது. அதனால அவர் வந்து அதனாலதான் அட்வான்ஸ்டுன்னு சொல்றாங்க, ரைட். அவருக்கு வந்து கர்மம் எந்தமே இல்லாததால அவர் வந்து வர்ணாசிரமம் ஃபாலோ பண்ண வேணாம் எல்லாமே. ஏன்னா அவர் அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்காரு. ஸ்டேஜ் பண்ண உடனே அவர் வந்து என்ன ஆகுது, பிரம்மன் ரியலைசேஷன். பூமியில் இருக்கிறச்சேயே அவர் வந்து லிபரேட்டட் பிளாட்ஃபார்ம், எந்த விதமே அஃபெக்ட் ஆகல. இந்த லிபரேஷன்ல அவர் என்ன ஆறாரு, பிரம்ம ஜோதியோட ஐக்கியம் ஆறாரு. சோ அதானா அவர் பர்மனண்டா அங்க இருப்பாருன்னா, ஆக்டிவிட்டி இல்லைன்னா பர்மனண்டா இருக்க முடியாது, மறுபடியும் பூலோகம் வந்துடணுமே அப்படின்னு பயமும் வேண்டாம். அங்க இருந்து அவர் வந்து பக்தி, பரபக்தி, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாரானா அவர் ஒன் ஆஃப் த வைகுண்டா பிளானட்ஸ் போயிடுவார். இவ்வளவு கஷ்டப்பட்டு போறது அங்கதானே, அவரே இருக்க போறாரு. அதனால இவர் கிருஷ்ணரை சொல்லியிருக்காரு என்ன, இந்த பிரம்மன் ரியலைசேஷன்ன்றது பிரம்மபூத பிரசன்னாத்மா நான் சுக்ஷதி நான் காங்ஷதி சம சர்வேஷு மூர்த்தேஷு மத் பக்தேலவதே பராம் அப்படின்னு அவர் வந்து அந்த பக்தி நிலையை அடைகிறாருன்னு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஸ்டேட் லெவல் இருக்கு. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான்யஸ்சாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ நாத்வா விஷயத்தே ததனந்தரம். அப்படின்னா பக்தர் வந்து அந்த இன்னொரு நிலையும் அச்சீவ் பண்றாரு. என்ன அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா அவர் எந்த விதமா அஃபெக்ட் ஆகாம இஸ் ரீச்சிங் தட் பிளாட்ஃபார்ம். என்னன்னா அங்க வந்தவங்க திரும்ப வரமாட்டாங்க. இதாவது ரெண்டாவது நிலை பிரம்மன் ரியலைசேஷன், பிரம்மஜோதி. அங்க இருந்து பக்தி பண்ணா கோலோகா பிருந்தாவன் ஆர் வைகுண்டா, அங்க ரீச் ஆனவர் திரும்ப வரவே மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு, ரைட். இப்போ வந்து இவர் வந்து எல்லாம் முடிச்சிட்டு இவர் வந்து கிளம்புறாருன்றச்சே ஞாபகம் வச்சுக்கோங்க, அவரு எல்லா சூஷ்ம சரீரம் ஸ்தூல சரீரம் ரெண்டுமே விட்டுறாரு. இவங்களுக்கு வேற எந்த வரியுமே இல்லை. இவங்க வந்து இந்த பாதையை ஃபாலோ பண்ணுமா, இறக்கச்சே இந்த டைம் பார்க்கணுமா, அதெல்லாம் அவர் வரி பண்ணிக்க மாட்டாரு. நம்ம பக்தர் அவரும் வந்து அதே மாதிரி வெரி போக்கஸ்டா தான் அவர் டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ரெண்டு பாதை இருந்தாலும் அந்த ட்ரூ யோகிக்கு இதெல்லாம் கேரே இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து மிஸ்டிக் பர்ஃபெக்ஷன் எல்லாம் இல்ல, அதை யூஸ் பண்ணி அவர் அங்க மேல போகணும்ன்றது அவரோட ஆசை இல்லையா. அதனால அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து அவரோட சென்சஸ் புலங்களை கட்டுப்படுத்துறாரு. புலங்களை கற்றால் எப்படி பண்றாரு, மைண்டோட கண்ட்ரோல் பண்றாரு. மைண்ட புத்தியோட, அதாவது மனதை புத்தியோட கண்ட்ரோல் பண்றாரு. அத புத்திய ஜீவாவோடையும் ஜீவாவை பரமாத்மாவோடையும் ஐக்கியமாறதா அவர் பண்ற பிராணாயாமா ஸ்டேஜ். புத்திய அதை கட்டுப்படுத்துறதுன்றதே பிராணாயாமா ஸ்டேஜ். அத பண்ணி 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 லப்தோ பிரசந்தி ஆயிட்டு பிரம்மன் ரியலைசேஷன் ஆயிட்டு அவர் ஃபைனலா என்ன பண்ண போறாருன்றதுக்கோசரம் சொன்னேன். என்ன ஆகுது, ஃபைனலா அவர் வந்து பண்றது வந்து அந்த சத் சக்கர யோகா அப்படின்னு. அதாவது மூல சக்கரால இருந்து ஆக்ஞா சக்கராக்கு எடுத்துட்டு போய் தலையில இருந்து நேரா போயிட்டு தான் அவர் லிபரேட் ஆறாரு. சோ பேசிக்கலி எப்படி அவர் லிபரேட் ஆறாருன்ற ப்ராசஸ் இங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதுதான் நானும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன், ரைட். இதை நம்ம ஃபாலோ பண்றதுக்கு இல்லை, ஏன்னா நம்மளால முடியாது, நம்ம பண்ணணும்னு இல்லை, ஏன்னா நம்ம பக்தர் ரூட்டை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதனால நம்ம இது நம்மளுக்கு அப்ளிகபிள் இல்லைன்றதை விட we don't have to worry. ஆனா நம்ம ஏன் திலக்கம் அப்ளை பண்றோம் 12 பிளேசஸ் அண்ணா, இந்த 6 சக்கரங்கள் இவங்க வந்து பியூரிஃபை பண்றாங்க இல்லையா, அவங்க ஏர் எடுத்துன்னு போய் அவங்களோட சுவாசத்தை எடுத்துன்னு போய் அதை நம்ம பியூரிஃபை பண்றது நம்ம திலக்கங்கள் போடுறது. மாதாஜி நான் வந்து எப்படி திலக்கம் போடுறதுன்னு என்ன மாதிரி ஆசாமிகள் இருந்தா தண்ணியிலும் திலக்கம் போடும், ரைட். சோ இந்த மாதிரி பண்றதால என்ன ஆகுதுன்னா, இந்த 6 இடங்கள், தட் இஸ் 6 சக்கரா யோகா ஆட்டோமேட்டிக்கா பக்தர்களுக்கு நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் இதை சொல்றோம். அதனால நம்ம சுவாசத்தை மேல எடுத்துன்னு போகலாம் வேண்டாம்,
இது ஆட்டோமேட்டிக் நடக்கிற ஒரு விஷயம். சரி, இது வந்து நம்ம பரமாத்மா அவங்க லிபரேட் ஆயிட்டாங்க, மேல போயிட்டு அவருக்கு தூக்கிட்டு போய் சூஷ்ம சரீரம் சூரிய சரீரம், ஏன்னா ஆசைகளை விட்டுடுறாரு. அதனால அங்க அவருக்கு இருக்கிற அந்த சட்டில் பாடியும் இல்லாம நேரா பிரம்மஜோதிக்கு போயிட்டாரு. அங்க பரபக்தி வச்சுட்டு அவர் வைகுண்டம் போயிட்டாரு. இன்னொரு சைட்ல அட்டாச்சா ஒரு யோகி உட்கார்ந்து இருக்காரே மாதாஜி, அவரை பத்தி சொல்லுங்கன்னா அவர் வந்து விராட் ரூபம். அவர் வந்து அந்த 8-fold மிஸ்டிக் எல்லாம் பண்ணி அவருக்கு ஏதோ நம்ம பண்ணணுமே அப்படின்னு கொஞ்சம் ஆசை இருக்கு. அதனால அவர் சொர்க்கத்துக்கு போய் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாமா அப்படின்றச்சே அவருக்கு நிறைய ஸ்டாப்ஸ் இருக்கும். இப்ப அவரோட ஆசையெல்லாம் கிளீன் பண்ணணுமே கிருஷ்ணர். அதனால அவரோட ஸ்டாப் 1 அப்படின்னு சொல்லிட்டு வைஸ்வநாரா அப்படின்ற ஃபயர் டேட்டி கிட்ட போய் கம்ப்ளீட் கிளீனிங் ஆகுது. நெக்ஸ்ட் சிசுமாரா பிளானட் ரெல்ம் அப்படின்னு சொல்ற கான்ஸ்டிலேஷன், அங்க போய் அங்க வந்து நெக்ஸ்ட் ஸ்டாப் 3வது மகர்லோகம், 4வது பிரம்மலோகம், அதாவது சத்தியலோகம். இதுதான் கிரமமூர்த்தி, ஸ்டாப் பை ஸ்டாப். அதாவது ஃபர்ஸ்ட் என்னன்னா ஆகுதுன்னா அவளோட சொர்க்கத்துலதான் போயிட்டு அவரோட வெளிப்புறமான ஆசைகள் போகும். ஓகே, அப்படியே அந்த வெளிப்புற உடம்பும் போயிடுது. உள்ள இருக்கிற அந்த குட்டி குட்டி ஆசைகள் இருந்தோம் இல்லையா, மைண்ட் அந்த அதுவும் போகுது, சட்டில் பாடியும் போகுது. அப்படி அவர் லிபரேட் ஆறாரு அப்படின்றத இங்க சொல்றாரு. சோ இவரும் ஸ்டெப் பை ஸ்டெப் தான். சோ இவர் வந்து என்னன்னா இவர் ஃபாலோ பண்ண போறாரு. நம்ம பார்த்தோம் இல்லையா பகவத்கீதா 8.24. இவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்னா, அவர் வந்து அந்த ஃபயர் காட்ல போய் கிளீன் ஆறாரு, அந்த லைட் டே அந்த நார்த் சைட்ல டிராவல் பண்ணுவாரு, அந்த வேக்சின் மூன் அதாவது மூன் வளர்ற தேய்பிரையில வளர்ப்பிறை சைட்ல ஃபாலோ பண்ணுவாரு. இதெல்லாம் இவர் ஃபாலோ பண்ணுவாரு. ஃபாலோ பண்ணி கிரமமூர்த்தி அவர் அந்த ரூட்ல போறாரு. அப்படி பண்றச்சே இவர் வந்து பிரம்ம லோகத்துல, பிரம்ம ஜோதியில, பிரம்மா இருக்கும் லோக சத்திய லோகத்துல சொல்லணும்னா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரோட உடம்பு வந்து ஒரு சட்டில் பாடி, நம்மளோட உடம்பு போயிட்டு அவருக்கு இன்னொரு குட்டி பாடி வருது பக்தி பண்றதுக்கோசரம். அதுதான் நான் சொன்னேன், பூமி ஆபோ நலோ வாயு இதெல்லாம் இருக்கும் அங்க. அதெல்லாம் மெதுவா விட்டுட்டு இருக்கிற அந்த சட்டில் பாடியும் விட்டுட்டு ஸ்தூல சரீரம் சூஷ்ம சரீரம் ரெண்டுக்கும் டாடா பை பை சொல்லிட்டு கிரமமுக்தி பண்ணிட்டு அவர் ப்ரொசீட் ஆறாரு. இது மறுபடியும் கேண்டோ 2 5th சாப்டர்ல வரும், நானும் வருவேன். 3rd கேண்டோல வரும், மறுபடியும் நானும் வந்து இன்னும் டிஸ்கிரைப் பண்ணுவேன். ஆனா இங்க வந்து அவர் பண்றச்சே அவர் வந்து என்ன ஆகுது, ரிவர்ஸ்ல நடக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொன்னோம், ஃபர்ஸ்ட் பிரதானா, அதுக்கப்புறம் மகா தத்துவா, அப்புறம் வந்து அகங்காரா, அதுக்கப்புறம் புத்தி மனம் எல்லாம் அப்படி, அதாவது மனம் புத்தி வர்ற மாதிரி இங்க ரிவர்ஸ்ல நடக்கும். ரைட், அதுக்கப்புறம் தான் புலங்கள் வரும். இத வந்து புலங்கள் ஃபர்ஸ்ட் போகும், அப்புறம் வந்து மனது போகும், அப்புறம் புத்தி போகும், அப்புறமா வந்து அந்த அகங்காரம் போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது லெவல் மகாதத்வா, அதையும் உள்ள எடுத்துட்டு அவர் போயிட்டு இருக்காரு ரூட். அதுக்கப்புறமும் மேல வந்து மகாதத்வா முடிச்சுட்டு அவர் வந்து பிரதானால போய் மெர்ஜ் ஆற கான்செப்ட் இங்க. சோ இவர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் போயிட்டு எங்க போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கும் அதே ரூட் எல்லாம் அதேதான். எல்லாம் போயிட்டு பிரம்மாவோட அழிவு நடக்கும். அவரோட 100 வயது, பிரம்மாவோட 100 வயது எப்ப வரும் அப்படின்னு நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா, ரொம்ப நாள் முன்னாடி நம்ம படிச்சோம் 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ். அவ்வளவு இயர்ஸ்க்கு அப்புறம் பிரம்மா அழியறாச்சு. இவரும் அவரோட அப்படியே ஆயிட்டு அவர் மேல வைகுண்ட பிளானட்ஸ்க்கு போய் சேருவாரு. ஜாஸ்தி ஆசை இருந்தா கோலோகத்துக்கு போவாரு. சோ பேசிக்கலி ஒன் ஆஃப் த வைகுண்டா பிளானட்ஸ் அங்க என்ட்ரி ஆறாரு. இவ்வளவு முடியாதே நம்மளால அன்றதால வரி பண்ணிக்க வேணாம். ஹரே கிருஷ்ணா. நீங்க வெறும் ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் 9 ப்ராசஸ்ல எந்த ப்ராசஸ்லயும் டாப் மோஸ்ட் ஸ்ரவணம் கேட்டீங்கன்னா நம்ம ஈஸியா போயிடலாம். ஈஸியா தான் நம்மளால போக முடியும். அதனால ஈஸியான பாதையை தேர்ந்தெடுக்கலாம். இதோட நான் முடிச்சுக்கல. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபாத் விஜய், ராமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒன் செகண்ட். ஹரே கிருஷ்ணா, நீங்க அன்மியூட் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனா நோட் பண்ணத்தான் டைம் இல்ல, அதனால நான் இன்னொருக்கா மணிமேகலை மாதாஜி போட்டா எழுதிக்கலாம். லிங்க் இருக்கு, நான் சேவ் பண்றேன். நோ ப்ராப்ளம். சிம்மா பிரபு, வெரி சாரி, டைம் பார்க்க முடியல எனக்கு பிரசன்டேஷன் பண்ணது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் பிரபு. தேங்க்ஸ் ஃபார் டைம். தேங்க்ஸ், சாரி ஃபார் மீட்டிங் யூ. ஹரே கிருஷ்ணா. பிரபு சாரி, லைவ் ஸ்டாப் பண்ண மறந்துட்டேன். நீங்க ஸ்டாப் பண்ணிடுறீங்களா? நான் பண்ணிடுறேன்.